இந்த 2022ஆம் ஆண்டில் சிங்கப்பூரில் அதிக ஊதியம் பெறும் துறைகளின் பட்டியலை சிங்கப்பூர் மேலாண்மை மேம்பாட்டு வாரியம் வெளியிட்டுள்ளது. அதன்படி மாதம் 2.5 லட்சம் வரை சம்பளம் பெறும் துறையில் ஐடி இண்டஸ்ட்ரி இடம் பிடித்துள்ளது. நிதித்துறை, வணிகம், மருத்துவம் போன்ற இதர துறைகளை விட இதில் சற்று குறைவான சம்பளம் என்றாலும் ஊருக்கு மாதம் 1 லட்சம் ரூபாய் வரை சேமித்து அனுப்பக்கூடிய அளவுக்கான ஊதியம் இங்கு கிடைக்கிறது. இது குறித்து MTIS வெளியிட்டுள்ள அறிவிப்பில், தகவல் தொழில்நுட்பம் மற்றும் கணினித்துறையானது புதிய பட்டதாரிகளுக்கு அதிக ஊதியம் தரும் துறைகளில் ஒன்றாகும். சிங்கப்பூரில் நீங்கள் அதிக ஊதியம் பெறும் வேலையை தேட துவங்கினால் இந்த துறை சிறந்த தேர்வாக அமையும். இந்த வேலைக்கு கணினி மற்றும் தொழில்நுட்பத்தில் ஆர்வம் இருப்பது அவசியம். மேலும் ஐடி போன்ற ஒரு சிறப்பு துறையில் நீங்கள் அது தொடர்புடைய பட்டம் பெற்றிருக்க வேண்டும். பல நிறுவனங்கள் புதிய டிஜிட்டல் எதிர்காலத்திற்கு ஏற்ப தங்களை வடிவமைத்துக் கொண்டிருக்கின்றன. இது சைபர் செக்யூரிட்டி, நெட்வொர்க்கிங் டெக்னாலஜி மற்றும் டேட்டாபேஸ் சிஸ்டம்ஸ் ஆகிய துறைகளில் தேவைக்கேற்ப திறன்களை கொண்ட தகவல் தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கான தேவையை உண்டாக்கியுள்ளது. சேலரி எக்ஸ்ப்ளோர் 3 படி எத்திக்கல் ஹேக்கிங் திறன் கொண்ட ஒரு நிபுணர் பொதுவாக மாதத்திற்கு சுமார் 6800 சிங்கப்பூர் வெள்ளி வருமானம் பெறுகிறார். சிங்கப்பூரில் தொழில்நுட்பத் துறையில் ஒரு புதிய பட்டதாரி சராசரியாக மாதத்திற்கு 3005 வெள்ளி அல்லது ஆண்டுக்கு 39,000 சிங்கப்பூர் வெள்ளி சம்பளமாக எதிர்பார்க்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.